எங்களுக்குள்ள பிரச்சனையே இல்ல. ஆனா என்னோட பார்ட்னர் வந்து டிவோர்ஸ் அப்ளை பண்ணிருக்காங்க. இது சரியா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? எந்தெந்த கிரவுண்ட்லலாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்றது இதோ. பார்ட்னர் வேற ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படின்னும் போது அடல்ட்ரி கீழே அப்ளை பண்ணலாம். இதே அவங்க கொடுமைப்படுத்துறாங்க, அது பிசிக்கலாவும் இருக்கலாம், மென்டல் டார்ச்சராகவும் இருக்கலாம், குரூவல்டிக்கு கீழே அப்ளை பண்ணலாம். இல்லனா விட்டுட்டு போயிட்டாங்க, திரும்பி வீட்டுக்கே வரல, டெசஷன் அப்படின்னு அப்ளை பண்ணலாம். இல்லனா வேற ஒரு ரிலிஜனுக்கு கன்வெர்ட் ஆயிட்டாங்க, கன்வர்ஷன் அதுக்கு கீழேயும், மென்டல் டிசார்டர் ஏதோ ஒண்ணு இருக்கு, குணப்படுத்த முடியாது, அதுக்காகவும், லெப்ரசி இல்ல ஏதோ ஒரு கம்யூனிகபிள் டிசீஸ் இருக்கு அப்படின்ற ஹெட்லையும், இல்ல என்னோட பார்ட்னர் வந்து சன்னியாசியா போயிட்டாங்க, சோ ரினன்சியேஷன் பண்ணிட்டாங்க, அந்த ஹெட்லையும், இல்லனா 7 வருஷத்துக்கு அவங்க உயிரோட இருக்கிறதா எனக்கு தெரியவே இல்லை அப்படின்ற ஹெட்லையும் நம்ம டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம். இதே நீங்க முஸ்லிமா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிரவுண்ட்ஸ் வேற,